Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் நான் டெரஸ் கார்டன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். கார்டன் காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ செடியெல்லாம் as usual நல்லா இருக்கு. அண்ட் நம்ம லவ் பேர்ட்ஸும் எல்லாம் சூப்பராக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறேன். பீஸ் புலாவ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஸ் புலாவ் செய்ய நான் இங்கே ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஹோல் ஸ்பைஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் நான் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 1 கைப்பிடி புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆப்ஷனல் தான். புதினா சேர்த்தா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் நான் 1 கப் பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இது. இதை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணணும். நான் 1 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிள் இந்த டிஷ்ஷு, பட் அவ்வளோ ரிச்சாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணாலே அது ஒரு தனி ஃப்ளேவர், சூப்பராக இருக்கும். இதில் ஃபைனலாக இப்போ நான் கொஞ்சம் கேஷ்யூஸ் வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இது மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் தான் ஆகும் இது செய்ய. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை லிட் போட்டு மூடிட்டு ஒரு விசில் வச்சு நம்ம 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரைஸ்லாம் நல்லா உடையாமல் இருக்குது. சூப்பர் யம்மியான பீஸ் புலாவ் ரெடி. இப்போ இந்த ஃப்ரெஷ் பட்டாணி சீசன், ஸோ இந்த டைமில் இது செஞ்சால் நல்லாயிருக்கும். சூப்பரான க்ரீன் பீஸ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டி லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரேணு விஜய்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.